சரணடைந்த எல்லை கவலைகள் தின்னத்தகாதென்று நில்லை சரணடைந்த. ஓலைச்சுவடிக்குள் உறங்கி கிடந்த தமிழை ஊருக்குள்ளே உலா வைத்த ஓவிசா மாதிரி எனக்குள் உறங்கி கிடந்த என் சிந்தனைகளையும் திறமைகளையும் வெளிக்கொண்டு வந்தவர் மகாகவி பாரதியார். எத்தனையோ கவிஞர்கள் இருக்கிறார்கள். மகாகவி பாரதியாரோட பாடல் வரிகளை படிக்கும் போது அந்த ஒரு உணர்ச்சி, அந்த ஒரு எழுச்சி, இதுவே எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயமா இருந்துச்சு. நான் மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் போது அவர்களை நல்ல மாணவர்களாக உருவாக்கி கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்றைய இளையர்கள் நாளைய தலைவர்கள். அப்போது இந்த மாணவர்களை எப்படி நம்ம தமிழ் சமுதாயத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும், அவர்களை எப்படி ஒரு தலைவர்களாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்குள் வர ஆரம்பிச்சது. அப்போது நிறைய நிகழ்வுகளை, தமிழ் நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள ஆரம்பிச்சேன். நான் மட்டும் இல்ல, என்னோட என் மாணவர்களும் பயணிக்க ஆரம்பிச்சார்கள். நான் பெரியவர்களோட பிரிவுக்கு போனா அவங்க இளையரோட பிரிவுல நிறைய போட்டிகள்ல கலந்து கொள்ள ஆரம்பிச்சார்கள். நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துதான் நிறைய பாடல்களை ரசிப்போம், பாடுவோம், படிப்போம். அந்த விதத்துல எனக்கு ஒரு பாடல் ரொம்ப பிடிச்சிருக்குது. வானில் பறக்கின்ற புல்லெல்லாம் நான், மண்ணில் திரியும் விலங்கெல்லாம் நான், காணி இழல் வரும் மரமெல்லாம் நான், காற்றும் புனலும் கடலுமே நான். அதாவது இந்த உலகத்தில் நாம் இருக்கிறோம், ஆனா நாமே தான் அந்த உலகம். நமக்குள் இருக்கக்கூடிய அந்த சக்தியையும் அந்த திறனையும் வெளிக்கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் நாம் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். நம் தமிழ் சமுதாயத்திற்கு நிறைய செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கும் இருக்க வேண்டும், நம் பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியது. ஈரடியாலும் 4 அடியாலும் தமிழுக்கு பெருமை, தமிழ் மொழியே படித்த நம் மாணவர்கள் இந்த சமுதாயத்திற்கே பெருமை என்ற விஷயத்தை எப்படி கொண்டு வருவது? அப்ப அவங்களுக்கு இது போன்ற நிறைய பாடல் வரிகளை எடுத்து சொல்லும் போது அவர்களுக்குள்ளே ஒரு எழுச்சி வரும், அவர்களுக்குள்ளே ஒரு உத்வேகம் வரும். இந்த பிள்ளைகளும் நம்ம கூட இருக்கக்கூடிய மாணவர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் நம்ம ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு அந்த எண்ணம் தோன்றும். இன்று பாரதி இருந்தால், எட்டே புறத்து சூரியனே, எடுப்பு மீசை குறியவனே, நீ கட்டிய பாட்டு கோட்டையிலே, இன்றும் உன் கவிதை வாழும் சிங்கை நாட்டினிலே, அட்சய பாத்திர கற்பனையால் அழுக்கை கவிச்சவுக்கால் அடித்திருப்பாய், நீ கட்டிய முண்டாசு காண்கையிலே சமூக கொடுமைகளை வேறு அறுத்திருப்பாய், அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. இந்த பாடல் வரிகளும் என் முழக்க வரியா இருக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட வேண்டும். இந்த ஒரு செய்தியை பெரியவர்களுக்கும் இளையர்களுக்கும் நாம் கண்டிப்பாக எடுத்து சொல்ல வேண்டும். அப்போதுதான் அடுத்த தலைமுறையை அவர்கள் அழகாக வழி நடத்தி செல்வார்கள். பணிவும் துணிவும் இருந்தால் நாளை நமதே. நன்றி. நின்னை சரணடைந்தே